ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ப்ரான் பெப்பர் ஃப்ரை. கோல்டு வந்திருக்கும்போது இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளி எந்த வேகத்தில் வந்துச்சோ அந்த வேகத்துலேயே டாட்டா வைப்ரேட் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் தனியாக, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர். உங்களுக்கு காரம் இன்னும் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க பெப்பர். ஏன்னா நம்ம காரத்துக்கு வந்து இது மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். மிளகா வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணுவோம். அதனால உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கூல் டவுன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உரல்லையோ இல்லை மிக்ஸி ஜார்லேயோ போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது தனியாக எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து ப்ரான் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் 4 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கணும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1 ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஆயிலில் புரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 1 மினிட்டுக்கு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு அதுவும் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கணும். கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 கிலோ 250 கிராம் ப்ரான் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஒரு டைம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்து வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடர் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே நல்ல காரமாக இருந்துச்சு. உங்களுக்கு இன்னும் காரம் அதிகம் தேவைப்படும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி போட்டு கரெக்டாக 5 மினிட்ஸ் மட்டும் வேக வைங்க. அதுக்கு மேலே நீங்கள் ப்ரான் குக் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும், ரப்பர் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கரெக்டாக 5 மினிட்ஸ் மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக குக் ஆகி வந்திருக்கும் ப்ரான். இப்போ பாருங்கள் செம்மையாக வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரான் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்குலாம் இது வாரம் கொடுக்கலாம். ப்ரான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க சாப்பிட்டு பழகிட்டாங்க, இந்த டேஸ்ட் பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ரெகுலராக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க.